மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் கேரளாவிலிருந்து பேசுகிறேன். இந்த ரோடு பார்த்திங்கன்னா கேரளாவில் போட்டுட்ருக்குறாங்க. இது வந்து நேற்று போட்ட ரோடு, நல்லாவே பாருங்கள். இது இன்றைக்கி இந்த ரோடு போட்டுட்ருக்குறாங்க. இந்த ரோட்டில் இன்றைக்கி எந்த வண்டியும் போகக்கூடாது அப்படின்னு இந்த லாஸ்ட்டு ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ் இருக்காங்க. அதேமாதிரி இங்கே ஒரு மேடம் இருக்காங்க, அங்கே ஒருத்திங்க இருக்காங்க. இந்த புது ரோட்டில் பார்த்திங்கன்னா யாரும் போகக்கூடாதுன்ட்டு வர வண்டியெலாம் இந்த பழைய ரோட்டில் அதாவது நேற்று போட்ட ரோட்டில் போக சொல்கிறாங்க. இதுவுமே வரவேற்கத்தக்கது. நம்ம ஊருக்கு இதே மாதிரி இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. கேரளா அரசுக்கு நன்றி.